ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம சேனலை செலக்ட் பண்ணி வந்திருக்கீங்கன்னா ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹேப்பியரோட லீவ் இன் கண்டிஷனர் பத்தின ரிவ்யூ வந்து பார்க்க போறோம். நார்மலா வந்து நம்ம வந்து கண்டிஷனர் வந்து யூஸ் பண்ணுவோம். நம்ம பார்த்தீங்கன்னா, தலை குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த வெட் ஹேர்ல கண்டிஷனர் போட்டுட்டு, அதுக்கப்புறம் நம்ம வந்து அது ரின்ஸ் பண்ணிருவோம். இது பார்த்தீங்கன்னா, ரெடி டூ கோ மாதிரி நீங்க எப்ப வேணா அப்ளை பண்ணிக்கலாம். உங்க ஹேர்லயே வந்து விட்டுக்கலாம். அந்த மாதிரியான ஒரு லீவ் இன் கண்டிஷனர். ரொம்பவே கியூட்டான பேக்கேஜிங் அண்ட் டிராவல் ஃப்ரெண்ட்லி, கன்வீனியன்ட் அண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்கான பேக்கேஜிங். இது வந்து பார்த்தீங்கன்னா, எங்க வேணா எடுத்துட்டு போலாம். நல்லா வந்து உங்களுக்கு லீக்கேஜ் இல்லாம ஒரு நீட்டான உங்களுக்கு ஸ்ப்ரே டைப் வந்து குடுத்துருக்காங்க. யூஸ் பண்றதுக்கு ரொம்பவே வந்து நல்லாருக்கும். அண்ட் இதில இன்கிரீடியன்ட்ஸ் தான் வந்து ரொம்பவே ப்ளஸ். பிகாஸ் எந்த ஒரு இதுலயுமே இல்லாத மாரி ஒரு ரொம்பவே வந்து ஒரு தனித்துவமான இன்கிரீடியன்ட்ஸ் தான் வந்து இதில வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஹேப்பியோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நீங்க Amazonல வந்து வாங்கிக்கலாம். அண்ட் இதில வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவகேடோ ஆட் பண்ணியிருக்காங்க. கோகனட் அண்ட் பனானா தான் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இது வந்து ஒரு 100 ml ப்ராடக்ட். போத் மென் அண்ட் வுமன் 2 பேருமே வந்து யூஸ் பண்ணலாம். அண்ட் சூப்பர் இன்கிரீடியன்ட்ஸோட டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். அவகேடோ ஆயில் வந்து உங்களுக்கு ரிச் இன் பொட்டாசியம் அதே மாரி மெக்னீசியம். ஸோ என்ன பண்ணும்னா, உங்க ஹேர வந்து ஸ்மூத்தா வந்து வச்சுக்கும். ஷைனியா வச்சுக்கும். அதே மாரி பிரேக்கேஜ் இருந்தா வந்து கம்மி பண்ணும். அண்ட் உங்க ஹேர வந்து சூப்பர் நரிஷிங்கா வச்சுக்கிறதுக்கு, கண்டிஷனிங்கா வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அண்ட் கோகனட் தெரியும். அது வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஹேருக்கு எப்பவுமே ஒரு டீப் ஹைட்ரேஷன் வந்து குடுக்கக்கூடியது. அண்ட் பனானாலயும் நெறையா பொட்டாசியம் இருக்கு. ஸோ உங்க ஹேர வந்து புரொடெக்ட் பண்ணி வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதே மாரி உங்களுக்கு கெரட்டின் வந்து குடுத்துருக்காங்க. ஸோ தட் உங்க ஹேர் வந்து ஆ ஏதாவது ட்ரைனஸோ, டேமேஜோ இருந்தா வந்து சரி பண்றதுக்கு வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அது வந்து பிளான்ட் கெரட்டின் தான் எடுத்திருக்காங்க. அண்ட் மேங்கோ வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க எந்த ஒரு ஹேர் இதுலயுமே வந்து அவ்ளோ சீக்கிரமா வந்து பார்க்க முடியாது ப்ராடக்ட்ஸ்லயும். பட் இது பார்த்தீங்கன்னா, அது வந்து உங்க ஹேரோட ஸ்ட்ராண்ட்ஸ வந்து புரொடெக்ட் பண்ணும். ஸோ அதனால வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அண்ட் ப்ரோ விட்டமின் பி5 உங்க ஹேர வந்து ரொம்பவே ஸ்ட்ரெங்தனா வச்சுக்கிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். அது நீங்க ஸ்கேல்ப்ல கூட போடலாம். ரொம்பவே வந்து கெமிக்கல் ஃப்ரீ, ரொம்பவே சேஃப் டூ யூஸ் அண்ட் ப்ராடக்ட்டோட டீட்டெயில்ஸ் எல்லாமே குடுத்துருக்காங்க. அண்ட் இந்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து வாரத்துக்கு 2 டைம் யூஸ் பண்ணாலே போதும். நீங்க ஜஸ்ட் உங்க டேம் ஹேர்ல அப்ளை பண்ணி, உங்க ஹேர் ஃபுல்லா வந்து ஜஸ்ட் மசாஜ் குடுத்தீங்கன்னா போதும். 1 to 3 பம்ப்ஸ் எடுத்தீங்கன்னா வந்து போதும். அண்ட் இது வந்து க்ரூயல்டி ஃப்ரீ, சல்ஃபேட் ஃப்ரீ, பாராபன் ஃப்ரீ, டெர்மடாலஜிக்கலி டெஸ்டட், சிந்தெடிக் டை ஃப்ரீ அண்ட் மினரல் ஆயில் ஃப்ரீ. ஸோ இட்ஸ் ரெடி டூ கோ ப்ராடக்ட். நீங்க இதில எந்த விதமான ஹார்ம்ஃபுல் இன்கிரியன்ட்ஸ் எதுவுமே வந்து இல்ல. அண்ட் இது பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு 3 இயர்ஸ் ஷெல்ஃப் லைஃப் இருக்கு. அண்ட் இதோட 100 mlோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா, 625. உங்களுக்கு இது கிட்டத்தட்ட ஒரு 3 மந்த்ஸ் வரும். நீங்க வந்து வீக்லி ட்வைஸ் யூஸ் பண்ணீங்கன்னா போதும். இன்கேஸ் நீங்க அடிக்கடி வெளிய போறவங்களா இருந்தா உங்களுக்கு 1 மந்த்ஸ் வரைக்கும் வந்து தாராளமா வரும். அண்ட் ஜஸ்ட் நீங்க வந்து ஒரு 2 to 3 டாப்ஸ் தான் வந்து இது நீங்க எடுக்க வேண்டியதா இருக்கும். அண்ட் இதுதான் வந்து பாட்டில் ரொம்பவே சூப்பரா இருக்கு. அண்ட் ஃப்ரேக்ரன்ஸுமே வந்து ரொம்பவே வந்து கம்மியான ஃப்ரேக்ரன்ஸ். ஸோ உங்களுக்கு எந்த விதமான இரிட்டேஷனுமே வந்து இல்ல. அண்ட் இதுலயே வந்து போட்டிருக்காங்க யூரியா ஃப்ரீ அண்ட் மினரல் ஆயில் ஃப்ரீ. பேக்கேஜிங் பொறுத்தவரைக்கும் ரொம்பவே சூப்பரான ஒரு பேக்கேஜிங். அண்ட் அவங்களோட இன்கிரியன்ட்ஸ் அண்ட் எப்படி இருக்கு எல்லாமே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் ப்ராடக்ட் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. கூட பார்த்தீங்கன்னா, ரொம்ப கியூட்டா வந்து நீட்டா வந்து குடுத்துருக்காங்க. எந்த விதமான லீக்கேஜ்ல எதுவுமே இல்லாம. பாருங்க ரொம்ப ஓவர் லீக்கேஜ் எல்லாம் கிடையாது. ப்ராடக்ட் வந்து ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா, இந்த இந்த அளவுக்கு நீங்க எடுத்தீங்கனாலே போதும். ஜஸ்ட் லைட்டான ஒரு ஒயிட் கலர்ல வந்து உங்களுக்கு இருக்கு ஜெல்லி டைப்பு. ஃப்ரேக்ரன்ஸுமே வந்து ஒரு மைல்டான ஃப்ரேக்ரன்ஸ் தான். இந்த மாரி தான் வந்து இருக்கு. ரொம்பவே வந்து உங்களுக்கு வேஸ்டேஜ் இல்லாம நீட்டா ரொம்ப கம்மியா தான் வருது. அண்ட் பாய்ஸ் யூஸ் பண்றாங்க இந்த ப்ராடக்ட் அப்படிங்கும்போது, கிட்டத்தட்ட உங்களுக்கு 4 மந்த்ஸ் வரைக்கும் வரும். பிகாஸ் ரொம்பவே கம்மியான ப்ராடக்ட் தான் இது தேவைப்படுது. ஃப்ரேக்ரன்ஸும் இல்ல. ஸோ உங்க ஹேர் ரொம்ப கண்டிஷனிங்கா, ரொம்ப நீங்க வந்து ஹேண்ட் பேக்ல வச்சு யூஸ் பண்ணிக்கிற மாரியான ஒரு ப்ராடக்ட். நீங்க அடிக்கடி ட்ராவல் பண்றவங்களா இருந்தா நீங்க எடுத்துக்கலாம். ரொம்பவே வந்து ப்ராப்ளம் இல்லாத ஒரு நீட்டான ஒரு ப்ராடக்ட் வந்து இது. அண்ட் இந்த ப்ராடக்ட் நீங்க வாங்கணும்னு நெனச்சீங்கன்னா, Amazonல நீங்க ஹேப்பியர் ப்ராடக்ட்ஸ்ன்னு டைப் பண்ணீங்கன்னா, நீங்க வந்து வாங்கிக்கலாம். ஆ யூஸ் பண்ணவங்க யாராவது இருந்தீங்கன்னா, கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. எப்படி இருக்கு ப்ராடக்ட்ன்னு. உங்களுக்கு ஹேர் பிரேக்கேஜ் இருக்கு, இல்ல ஹெல்தி இல்லாம இருக்கு, ஷைனிங் இல்லாம இருக்கு, ஃப்ரிஸ்ஸா இருக்கு அப்படின்னா, இந்த ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.